அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு குமார் நேச்சர் கியூர் ஹாஸ்பிட்டல் யூடியூப் சேனல். நம்மளோட யூடியூப் சேனலில் யோகா மற்றும் இயற்கை மருத்துவம் சம்மந்தப்பட்டதும் அதே மாதிரி யோகா மற்றும் இயற்கை மருத்துவ படிப்பு சம்மந்தப்பட்டதும் நிறையா அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். பொதுவாக இப்போ வந்து மார்ச் மந்த்தை முடிஞ்சு ஏப்ரல் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எல்லாத்துக்கும் +2 எக்ஸாம்ஸ்லாம் முடிச்சிருக்கோம். எல்லார் வீட்லேயும் பார்த்திங்கன்னா ஒரு +2 முடிக்கிறவங்களுக்கு +2 முடிச்சு என்ன பண்ணலாம் அது நிறைய டிஸ்கஷன் போயிட்டுருக்கோம். பசங்க ஒன்று சொல்லுவாங்க, பேரண்ட்ஸ் ஒன்று சொல்லுவாங்க, பக்கத்து வீட்டில் ஒன்று சொல்லுவாங்க, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஒன்று சொல்லுவாங்க. ஆளாளுக்கு ஒரு டிஸ்கஷன் போயிட்டுருக்கோம். +2 முடிச்சு இந்த கோர்ஸ்க்கு போங்க, அந்த கோர்ஸ் போங்க, இது படித்தா இவ்வளோ வேல்யூ இருக்கும், இது படித்தா வேல்யூவே கிடையாது, இந்த கோர்ஸ் படித்தா லைஃப் லாங் பிரச்சனை இருக்காது, சில கோர்ஸ் இது எதுக்கு படிக்கிறீங்க அப்படின்னு நிறைய அவங்கவுங்களுடைய கருத்துக்கள் நிறையா போயிட்டுருக்கோம். நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா கிடச்சிருக்கு. முன்ன மாதிரி கிடையாது. உங்களுக்கு +2 முடித்தவங்களுக்கு நம்ம ஃப்யூச்சருக்கு என்ன அப்படிங்கிறது பிளான் பண்ணிவிட்டு நம்ம 2 தான் மெயினாக சொல்கிறது. ஒன்று வந்து இன்ஜினியரிங் லைன் போகிறது, இன்னொன்று மெடிக்கல் லைன். இதுதான் காமனாக பிரிக்கணும்னா +2 முடிச்சோம் 2 லைன் தான். ஒன்று வந்து இன்ஜினியரிங் லைன்லாம் போவாங்க, ஒன்று வந்து மெடிக்கல் லைனில் போவாங்க. இது இல்லாமல் வேறு என்ன இதுதான் காமனாக வரக்கூடியது. இது இல்லாமல் வந்து ஒரு சிவில் சர்வீஸ் போடுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க, அதுக்கு ஒரு டிகிரி படித்தா போதும். சிலர் வந்து அக்கௌண்ட் செக்ஷன் அந்த மாதிரி ஃபஸ்ட் குரூப் முடித்தவங்க மட்டும்தான் இந்த இதை பற்றி பேச போகிறோம். ஃபஸ்ட் குரூப் முடித்தாங்கன்னா ஒன்று மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி. மேக்ஸ் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, நல்லா இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க பிஇ லைனில் போயிடுவாங்க. இன்ஜினியரிங்கில் அவங்களுக்கு சாஃப்ட்வேரில் போகலாம், மெக்கானிக்கல் போகலாம், என்ன மாதிரி அவங்களுக்கு தேவைப்படுது இல்லை ஃப்யூச்சரில் என்ன ஐடியா இருக்கோ அது மாதிரி போயிடுவாங்க. இன்னொன்று பார்த்திங்கன்னா எனக்கு பயாலஜி தான் நல்லா பிடிக்கும், பயாலஜி மட்டும் அதில் பியூர் சயின்ஸ் மாதிரி போய்ட்டு மேக்ஸே படிக்கல, எனக்கு வந்து மெடிக்கல் லைனில் தான் போவேன் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கும். அப்போ மெடிக்கல் லைனில் பார்த்தா நிறைய இருக்குது உங்களுக்கு. ஒன்று டாக்டர் மாதிரி போகலாம், அல்லது எனக்கு அந்தளவுக்கு என்னால் மார்க்ஸ் ஸ்கோர் பண்ண முடியல, அதுக்கு அடுத்த லெவல் போகிறோம் அப்படின்னா ஒரு ஃபார்மசிஸ்ட் படிக்கிற கோர்ஸ் படிக்கலாம், இல்லை நர்சிங் கோர்சஸ் படிக்கலாம். பேராமெடிக்கலும் நிறைய இருக்குது உங்களுக்கு. ஃபிசியோதெரப்பி இருக்குது. அதை தான் எம்பிபிஎஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அலோபதி சைடில் நிறைய டெக்னிக்கல் கோர்ஸ் நிறையா இருக்குது. ஒரு தியேட்டரில் போய் நம்ம டெக்னீஷியனாக ஒர்க் பண்ணுறதுக்கு இருக்கும். அதே மாதிரி ஆப்தாவில் கண் சம்மந்தப்பட்டதில் உங்களுக்கு டெக்னீஷியனாக போகிறது இருக்கும். அது இல்லை அப்படின்னா உங்களுக்கு டயாலிசிஸ் டெக்னீஷியன், அது மாதிரி நிறைய ஹாஸ்பிட்டலில் வந்து சின்ன சின்ன கோர்சஸ் வந்து நிறைய வந்துருச்சு. டாக்டர் இல்லாமல் டாக்டருக்கு அசிஸ்ட் பண்ணக்கூடிய டெக்னிக்கல் கோர்சஸ் நிறையா இருக்குது. அந்த மாதிரி சில கோர்சஸ் இருக்குது. இல்லை எனக்கு டாக்டர் தான் வேணும், அப்போ எம்பிபிஎஸ் என்னால் சேர முடியல, நீட்டில் வந்து ஸ்கோர் பண்ண முடியல, கொஞ்சம் மார்க் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னா நமக்கு வந்து எம்பிபிஎஸ்க்கு அடுத்தது பிடிஎஸ் கொஞ்சம் கட் ஆஃப் கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. இல்லை பிடிஎஸ் முடியல, அதுக்கடுத்தது ஆயுஷில் பார்த்திங்கன்னா ஆயுர்வேதா இருக்குது, யுனானி இருக்குது, சித்தா இருக்குது, ஹோமியோபதி. இந்த 4 கோர்ஸுக்கு பார்த்திங்கன்னா நீட் மார்க்கை பேஸ் பண்ணி தான் நமக்கு காலேஜ் அட்மிஷன் இருக்கும். எம்பிபிஎஸ் முடியலன்னா அடுத்து பிடிஎஸ் போகிறாங்க. பிடிஎஸ் கட் ஆஃப் கம்மியாக இருக்குன்னா அது ஆயுஷில் வந்துடுறாங்க. ஆயுஷில் இருக்க பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஃபேமிலியில் பேக்ரவுண்டில் யாராச்சும் ஆயுஷ் சம்மந்தப்பட்டது இருக்கலாம். இல்லை சின்ன வயசுலேயே வந்து எனக்கு அலோபதி அவ்வளோக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஆல்டர்னேட்டிவ் சிஸ்டம் இந்தியன் மெடிசன் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அதில் என்ன மாதிரி கோர்ஸ் இருக்குன்னு ஒரு குழப்பங்கள் இருக்கும். ஆயுர்வேதா போகலாமா, யுனானி போகலாமா? யுனானி மோஸ்ட்லி வந்து முஸ்லீம் கம்யூனிட்டி தான் அதிகமாக அது படிக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் ஹோமியோபதி போகிறதா, அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இருக்கும். அவங்களுடைய நீட் மார்க்கை பொறுத்து நீட் மார்க்கை பேஸ் பண்ணி தான் இதெல்லாம் இருக்கும். எனக்கு நீட் மார்க்கு பெருசாக வரல, எனக்கு +2 மார்க்கை பேஸ் பண்ணி நான் வந்து டாக்டர் ஆகணும் அப்படின்னா நேச்சுரோபதி மட்டும்தான். பேச்சுலர் ஆஃப் நேச்சுரோபதி அண்ட் யோகா சயின்ஸ் BNOS, இதுவும் 5 வருஷ கோர்ஸ் தான். இது வந்து என்ன அப்படின்னா +2 மார்க்கை பேஸ் பண்ணி தான் அட்மிஷன் வந்து இது வரைக்கும் நடந்துகிட்ருக்கு. வரக்கூடிய இந்த 2023, 24 கூடிய அட்மிஷனும் இது பேஸ் பண்ணி தான் இருக்கும். இதில் என்ன மார்க் பார்ப்பாங்கன்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி. ஃபிசிக்ஸில் வந்து 50க்கும், கெமிஸ்ட்ரியில் வந்து 50க்கு, பயாலஜியில் 100, டோட்டலாக 200. அந்த 200 கட் ஆஃப் வந்து நமக்கு என்ன இருக்கோ அதை பொறுத்து தான். தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா இந்த நேச்சுரோபதி யோகா காலேஜ் பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் காலேஜில் 2 இருக்குது, ப்ரைவேட் காலேஜில் ஒரு 15 இருக்குது. த்ரூ அவுட் தமிழ்நாடு எங்கெங்கே இருக்குங்கிறது நம்மளுடைய யூடியூப் சேனலில் லிஸ்ட் ஆஃப் BNOS சொல்லிட்டு ஒரு யூடியூப்பில் வீடியோவில் போட்டிருக்கோம். அதில் உங்களுக்கு எங்கெங்கே கவர்மெண்ட் காலேஜ் இருக்குது, எங்கே ப்ரைவேட் காலேஜ் இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுவும் எம்பிபிஎஸ் ஈக்குவல் தான், அதே A கிரேட் தான். 4 வருஷம் ப்ளஸ் 1 வருஷம், டோட்டலாக 5 வருஷ கோர்ஸ் தான் இது. இந்த கோர்ஸ்க்கு வந்து நான் சொன்னேன் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி 200 கட் ஆஃப், ஒரு 190+ எடுத்தாங்க +2ல் அப்படின்னா அந்த கட் ஆஃப் வரப்போ ஈஸியாக அவங்களுக்கு கவர்மெண்ட் காலேஜ் கவர்மெண்ட் காலேஜ் அப்படிங்கிறப்ப நமக்கு எக்ஸ்பென்சஸ் வந்து ரொம்ப கம்மியாகும். இல்லை எனக்கு அந்தளவுக்கு கட் ஆஃபில் ஒரு 150, 160, 170 அந்த ரேஞ்ச் இருக்குன்னா கண்டிப்பாக ப்ரைவேட் காலேஜில் இந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணலாம். இந்த கோர்ஸ் வந்து இதுவும் எம்பிபிஎஸ்க்கு ஈக்குவல் தான், இதுவும் டாக்டர் கோர்ஸ் தான். நம்ம நீட்டில் மார்க் கம்மியாக இருக்குது, நம்மளால் சேர முடியலன்னு தாராளமாக +2 மார்க்கை வச்சு இந்த கோர்ஸ் சேரலாம். இதுக்குரிய அட்மிஷன், இதுக்குரிய இதெல்லாமே கொஞ்சம் லேட்டர். நம்ம +2 இப்போ மார்க் எக்ஸாம் முடிச்சிருப்பீங்க, அதுக்கு அடுத்தது பார்த்தா +2 ரிசல்ட் வரும். நீட் வந்து இப்போ May 7th அது முடிச்சதுக்கப்புறம் நீட்டுடைய மார்க்கு, அப்புறம் அப்ளிகேஷன் கால்ஃபர் பண்ணி ஃபஸ்ட்டு எம்பிபிஎஸ் ஆல் இண்டியா அட்மிஷன் நடக்கும், அதுக்கப்புறம் ஸ்டேட் கவுன்சிலிங் இதெல்லாம் முடிச்சுட்டு
ஆயுஷ் கோர்சஸ்ங்கிறது லேட்டராக தான் அப்ளிகேஷன் கொடுப்பாங்க. அது நேச்சுரோபதி யோகாவுக்கு தனி அப்ளிகேஷன் தான் இருக்கும். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா ஒரு ஆகஸ்ட் செப்டம்பர் அந்த ரேஞ்சில் தான் நமக்கு அப்ளிகேஷன் கால்ஃபர் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் செப்பரேட் அப்ளிகேஷன் போட்டு உங்களுடைய கட் ஆஃப் பேஸ் பண்ணி கவுன்சிலிங் போய் அட்டன் பண்ணிங்கன்னா நான் சொன்ன இந்த பிஎன்ஒஎஸ் கோர்ஸில் உங்களுக்கு எந்த கவர்மெண்ட் காலேஜ் கிடைக்குதா இல்லை ப்ரைவேட் கிடைக்குதா, நிறைய காலேஜஸ் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கு எந்த காலேஜ் கிடைக்குதோ அந்த காலேஜில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி ஒரு 5.5 years கோர்ஸ் முடித்து நம்மளோட டாக்டர் ஆகலாம். அதுக்கப்புறம் பிஎன்எஸ் முடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிஜி கோர்சஸ் இருக்குது. எம்டி யோகா இருக்குது, எம்டி நேச்சுரோபதின்னு இருக்குது, எம்டி அக்குபஞ்சர் இருக்குது. இது எல்லாமே நமக்கு வந்து கவர்மெண்ட் காலேஜ் அரும்பாக்கத்தையும் அதே மாதிரி கவர்மெண்ட் காலேஜ் செங்கல்பட்டுலையும் இந்த கோர்ஸ் ஆஃபர் இருக்குது. இது எல்லா டீட்டெயில்ஸும் நம்மளுடைய யூடியூப் சேனலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். எங்கெங்கே எம்டி கோர்சஸ் இருக்குது, எங்கெங்கே பிஎன்எஸ் காலேஜ் இருக்குது அப்படிங்கிறது நம்மளோட யூடியூப் சேனலையும் நம்ம ஃப்யூச்சரில் வந்து அப்டேட் பண்ணுவோம். அட்மிஷனுக்கு வந்து கால்ஃபர் பண்ணிட்டாங்க, அப்ளிகேஷன் எப்போ ஃபில் பண்ணுறது, எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதையும் கால்ஃபர் பண்ணுறது பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாம் போடுவோம். அதுமாதிரி கவுன்சிலிங் சம்மந்தப்பட்டதையும் நம்மளோட யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணுவோம். அதனால் +2 முடிச்சிருக்கவங்க நம்மளோட யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா நம்ம நேச்சுரோபதி யோகா வந்து கோர்ஸ் ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு கைடன்ஸாக இருக்கும். இது மாதிரி +2 முடித்தவங்க தாராளமாக யோகா நேச்சுரோபதி ஜாயின் பண்ணுற மாதிரி ஐடியா இருந்துச்சுன்னா நம்மளுடைய யூடியூப் சேனலில் ஹாஸ்பிட்டல் நம்பர் இருக்குது, அதை காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய டவுட்ஸை கிளாரிஃபை பண்ணிக்கலாம். இப்போ இது வரைக்கும் +2 முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன டிஸ்கஷன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.